Good morning, students. This is your supplementary lesson video of unit number 2, second lesson order, 6th standard English, second lesson order, supplementary story da nama ipa padikka porom, the apple tree and the farmer. So, oru farmerum, oru apple maramum, farmer na vivasayi. So, oru vivasayum, oru apple maramum, adhu da vandu indha story oda title, the apple tree and the farmer. So in the story vandu I will read paragraph by paragraph and explain you the story mudichadukku apperama neenga indha story vandu padichu paathu puridhan solli paakanum adhu dhaan vandu supplementary oda concept adhaadha enna na supplementary abdingiradhu vandu oru story dhaan. So neenga eppadi normala books la story ella short stories ella padicha ungalku pidikumo adhe maathiri dhaan idhum oru story dhaan. Since beginning entradnala I will read this story and I will explain you the meaning. Once mudinjadukaprama neenga vande indha lines story la irukka lines fulla padichu paathittu ungalku indha story vande puridhan paaknum appo dhaan vande ungaloda reading skill vande develop aagum english reading skill vande develop aagum ellame neenga padichu purinjuka mudiyum. Okay, so let's get into the lesson. Once upon a time there was a farmer. He lived in a village up in the hills beside a forest. In his farm where he grew many kinds of vegetables, he also had an apple tree. For many years the farmer and his family had enjoyed the tastiest apples from the tree. As a boy, the farmer and his friends played under the apple tree. They played hide and seek around the tree. They climbed the tree and swung on it, and in season they plucked and ate the apples. So ஒரு காலத்துல ஒரு விவசாயி இருந்தாரு. அந்த விவசாயி வந்து ஒரு கிராமத்துல அப் இன் தி ஹில்ஸ் அப்படினா மலை பிரதேசத்துல மலையில இருக்கிற வில்லேஜ்ல காடுகளுக்கு பின்னாடி காடுகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சிறிய கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரோட ஃபார்ம்ல வந்து நிறைய ஃபார்ம்னா வயல்வெளி அந்த ஃபார்ம்ல வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து செடிகளெல்லாம் வளர்ந்துட்டு இருந்தது. அதில் ஒரு ஆப்பிள் ட்ரீயும் இருந்தது. ரொம்ப வருஷமாக வந்து அந்த ஃபார்மரும் அவரோட ஃபேமிலியும் வந்து நிறைய டேஸ்டியஸ்ட் ஆப்பிள்ஸ் ஃப்ரம் த ட்ரீயை வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த ஃபார்மர் வந்து சிறுவனாக இருக்கும்போதுலேருந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அந்த ஆப்பிள் ட்ரீயோட நிழலில் வந்து விளையாடிருக்காங்க. தே பிளேட் ஹைட் அண்ட் சீக். ஹைட் அண்ட் சீக்னா கண்ணாமூச்சி. ஸோ இந்த மாதிரி கண்ணாமூச்சி விளையாட்டு இதெல்லாம் கூட இந்த ட்ரீயில் அவங்க விளையாடிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மரம் ஏறியிருக்காங்க, அதில் வந்து தொங்கியிருக்காங்க. ஸ்வங்னா ஸ்விங்கோட பாஸ்ட் பார்ட்டிசிபல் இஸ் பாஸ்ட் டென்ஸ் இஸ் ஸ்வங். ஸோ மரம் ஏறி தொங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ட் இன் சீசன் டைமில் ஆப்பிள்ஸ் வரும்போது ஆப்பிள்ஸை பறித்து சாப்பிட்ருக்காங்க. As the years passed, the boy grew into a man. He took over the farm and continued to enjoy the fruits from the tree. In the meantime, many small animals and birds started living in the tree. The man's children and their friends started playing under it. The large and shady apple tree now grew old and was bearing fewer and fewer fruits. It was nice to sit under its shade in the summer, but nothing grew under it. The farmer felt the space could be used to grow some vegetables. He also felt he could use the wood to build a new room in his house. Therefore, he decided to cut the tree. He did not think about the wonderful times he and his friends had playing around the tree or the delicious apples they ate. Rather, he felt the tree had outlived its usefulness and should be cut down. So, கொஞ்ச நாள் ஆக ஆக என்னாச்சுன்னா அந்த சிறுவன் வந்து ஒரு மனிதரா பெரிய மனுஷனா வந்து ஆனாரு. அவர் வந்து அந்த ஃபார்மை வந்து எடுத்து நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே க்ரோ பண்ண ஆரம்பித்தார். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னாச்சுன்னா நிறைய குட்டி குட்டி அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் இதெல்லாமே வந்து அந்த ஆப்பிள் ட்ரீயில் வந்து வாழ ஆரம்பிச்சுது. அந்த பாய் டேர்ன்ட் இன் டு அ மேன். அந்த ஃபார்மரோட பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே வந்து அந்த மரத்துக்கடியில் விளையாட ஆரம்பித்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த லார்ஜ் அண்ட் ஷேடி நிறைய ரொம்ப பெரிய ஆப்பிள் ட்ரீ அண்ட் ரொம்ப அழகான நிழல் தரும் ஆப்பிள் ட்ரீ இது என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஓல்ட் ஆயிடுச்சு, ஏஜ் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் அதுலேருந்து கிடச்சிது. ஆனால் வந்து நிழல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சம்மரில் வந்து அழகான நிழல் கொடுத்தது, அது கீழே உட்காரத்துக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபார்மர் என்ன நினச்சார்னா, இந்த ட்ரீ வந்து பழசாயிடுச்சு, இதுலேருந்து ஃப்ரூட்ஸும் கிடைக்க மாட்டேங்குது, ஸோ இந்த ட்ரீயை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல நம்ம இன்னும் கூட வெஜிடபிள்ஸ் வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரீலேருந்து கிடைக்கிற வுட் வச்சு ஒரு புது ரூம், அவங்க வீட்டில் இன்னொரு ரூம் கட்டலாம் அப்படின்னு நினச்சாரு. ஸோ அதனால் அந்த ட்ரீயை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து சின்ன வயசில் அந்த ட்ரீக்கு கீழே விளையாடினது இது எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து மறந்துட்டார். அந்த டெலிஷியஸ் ஆப்பிள்ஸ், டெலிஷியஸ்னால் ரொம்ப டேஸ்டியான ஆப்பிள்ஸ் அவர் சாப்பிட்டது சின்ன வயசில், அது எல்லாமே அவர் மறந்துட்டார். அவர் என்ன நினச்சார்னா, அந்த ட்ரீயால் நம்மளுக்கு இப்போ எந்த யூஸும் கிடையாது, ஸோ அதனால் கட் பண்ணலாம் அதை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். வென் த ஃபார்மர் டுக் இஸ் ஆக்ஸ் அண்ட் பிகேன் சாப்பிங் த ட்ரீ, ஆல் த லிட்டில் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அண்ட் இன்செக்ட்ஸ் தட் லிவ்ட் இன் த ட்ரீ கேம் ரஷிங் டவுன். தே ஸ்டார்டட் ரன்னிங் அரவுண்ட் இன் அலாம், சர்பிங் அண்ட் ஸ்குவீக்கிங் ஆல் ஓவர் த பிளேஸ். த ஃபார்மர் வாஸ் அடமண்ட், ஹி ரேஸ்ட் இஸ் ஆக்ஸ் அண்ட் தி அப்ரோர் க்ரூ. ஸோ ஃபார்மர் வந்து அந்த மரம் வெட்டுற அந்த கோடரி இருக்கு இல்லையா ஆக்ஸ், அதை எடுத்துகிட்டு போயிட்டு ட்ரீயை வந்து சாப் பண்ண சாப்னால் கட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போது என்ன ஆகுது, அந்த ட்ரீயில் இருக்கிற எல்லா குட்டி அனிமல்ஸ், பேர்ட்ஸ், இன்செக்ட்ஸ் இது எல்லாமே வந்து மரத்துலேருந்து இறங்கி கீழே வருது. கீழே வந்துட்டு வந்து அந்த மரத்தை சுற்றி வந்து ரன் ஓடி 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 ஒரு அலாம் க்ரியேட் பண்ணுது. அலாம்னா வந்து ஒரு சத்தத்தை க்ரியேட் பண்ணுது. பேர்ட்ஸ் வந்து சர்ப் பண்ணுது. சர்ப்னா பேர்ட்ஸ் கத்தோம் இல்லையா, அதான் சர்ப்பிங்னு சொல்லுவாங்க. அனிமல்ஸ் கத்துறது ஸ்குவீக்கிங்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே சத்தத்தோட இன்னொரு வேர்ட்ஸ் தான், சர்பிங், ஸ்குவீக்கிங் இதெல்லாமே. ஸோ ஃபுல்லாக நிறைய ஒலி எழுப்புகிறாங்க இந்த பேர்ட்ஸு, அனிமல்ஸு, அதுக்கப்புறம் இன்செக்ட்ஸ் எல்லாமே. ஆனால் ஃபார்மர் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கார். அடமெண்ட்னா ரொம்ப ஸ்டபன், அதாவது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். நான் அதை ட்ரீயை கட் பண்ணியே ஆவேன் அப்படின்ற அந்த டெசிஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ அவர் வந்து திருப்பியும் வந்து கோடரியால் வெட்ட போகிறாரு. அப்போ வந்து இந்த சத்தம் இன்னும் அதிகமாகுது, இந்த பேர்ட்ஸ் அனிமல்ஸ்லாம் போடுற சத்தம் இன்னும் அதிகமாகுது. த ஃபார்மர் ஹவவர் ஃபர்காட் ஹிஸ் சைல்ட்ஹுட் அண்ட் ஹிஸ் அனிமல் ஃப்ரெண்ட்ஸ். ஹி பிகேன் டு சாப் த ட்ரீ ஹார்டர். ஆல் த லிட்டில் அனிமல்ஸ் பிகேம் டெஸ்பரேட் அண்ட் வாண்டட் டு ப்ரொடெக்ட் த ஆப்பிள் ட்ரீ அட் எனி காஸ்ட். தே ரேன் அரவுண்ட் இன் சர்க்கிள்ஸ் மேக்கிங் அ ஹியூஜ் கமோஷன். ஸோ அந்த ஃபார்மர் வந்து சின்ன வயசில் அந்த ட்ரீக்கு அடியில் அவங்க அவரோட ஃப்ரெண்ட்ஸோட விளையாடினது அதெல்லாமே மறந்துட்டார். அங்கே இருக்கிற அனிமல்ஸ் கூட அவங்க விளையாடிருக்காங்க, அதையும் மறந்துட்டாரு. ஸோ அவர் வந்து ட்ரீயை இன்னும் ஹார்டாக கட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த குட்டி அனிமல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டெஸ்பரேட்னா ரொம்ப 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 முடிவாக என்ன பண்ணாங்கன்னா, அந்த ட்ரீ வந்து கட் பண்ண விடக்கூடாது, நம்ம அந்த ட்ரீயை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ட்ரீயை சுற்றி ஒரு சர்க்கிள்ஸில் வந்து போக ஆரம்பித்தாங்க. ஒரு கமோஷனை க்ரியேட் பண்ணாங்க. கமோஷன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அவங்க வந்து அந்த ட்ரீயை சுற்றி சர்க்கிளில் வந்து அந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாமே வந்து வட்டமிடுறாங்க அந்த ட்ரீயை சுற்றி. This brought the children out. The farmer's daughter and her friends began to plead with him. They gathered around the farmer and said, "Please don't cut the tree. We play here just like you did. These small animals live here. If you cut the tree, where will they go? You can enjoy the shade when you become old. It is a beautiful tree." ஸோ இந்த சத்தத்தினால வந்து என்னாச்சுன்னா, எல்லா குட்டி பசங்க எல்லாரும் வெளியே வர ஆரம்பித்தாங்க. அந்த ஃபார்மருக்கு ஒரு பொண்ணு இருந்தா, அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவகிட்ட வந்து ப்ளீட் பண்ணுறாங்க. ப்ளீட் பண்ணுறாங்கன்னா கெஞ்சி கேட்குறாங்க, நீங்கள் வந்து கட் பண்ணாதீங்க இந்த ட்ரீயை, நீங்கள் வந்து எப்படி நீங்கள் இங்கே சின்ன வயசில் விளையாடுனீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இங்கே விளையாடுறோம். இந்த குட்டி குட்டி அனிமல்ஸ்லாம் இந்த ட்ரீயில் வந்து வாழ்ந்துட்டுருக்கு. நீங்கள் இந்த ட்ரீயை கட் பண்ணிங்கன்னா எங்கே போவாங்க இந்த அனிமல்ஸ்லாம்? ஸோ நீங்கள் உங்களுக்கு வயசாச்சுன்னா கூட நீங்கள் வந்து இந்த ட்ரீயோட நிழலில் வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். இது ரொம்ப அழகான ட்ரீ, ஸோ கட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. All of a sudden, farmer noticed a small fruit hanging from a branch. It was an apple and looked as delicious as the ones he ate as a boy. He plucked it and bit into the juicy fruit. The memories of the fun he had as a boy came rushing back. When his daughter saw the changed expression in her father's face, she started pleading harder.
ஸோ சடனாக என்ன ஆகுதுன்னா அந்த ஃபார்மர் வந்து ஒரு ஃப்ரூட் அந்த ட்ரீல ஒரு ஃப்ரூட் தொங்குறத கவனிக்கிறாரு. அந்த ஃப்ரூட் வந்து அவர் சின்ன வயசுல சாப்பிட்ட அந்த ஆப்பிள் மாதிரி அவ்வளோ டேஸ்டியான ஃப்ரூட்டாக வந்து இருக்கு அப்படின்னு நினச்சி அதை எடுத்து அந்த ஃப்ரூட்டை பறிக்கிறாரு. பறித்து அதை வந்து சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அவர் சின்ன வயசில் அந்த ஆப்பிள் ட்ரீயில் வந்து எவ்வளோ ஜாலியாக அவர் ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடினார், அது எல்லா மெமரிஸும் அவருக்கு அப்படியே ஃப்ளாஷ் ஆகுது. ஸோ அவருக்கு திடீர்னு வந்து ஒரு மனமாற்றம் ஏற்படுது. அதை வந்து அந்த டாட்டர், அந்த ஃபார்மரோட டாட்டர் கவனிக்கிறாங்க. கவனித்ததுக்கப்புறம் இன்னும் அதிகமாக வந்து அவங்க அப்பா கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க, கட் பண்ணாதீங்கன்னு. The farmer put down his axe. He understood that the tree was home to many lovely animals and provided them with so many things. He wanted his little girl to have the childhood that he had had. He threw away the axe and said to his daughter, I promise that I will never cut this tree. You and your friends will have your tree and your playground. ஸோ ஃபார்மர் வந்து அந்த ஆக்ஸை கீழே தூக்கி போடுறாரு. போட்டுட்டு வந்து என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, இந்த ட்ரீல வந்து நிறைய அழகான அனிமல்ஸ் எல்லாமே வந்து வாழுது. அந்த ட்ரீ, அந்த அனிமல்ஸ்க்கு தேவைப்படுற எல்லாத்தையும் இந்த ட்ரீ கொடுக்குது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவங்க பொண்ணும் வந்து அவரை மாதிரியே இந்த ட்ரீக்கு கீழே வந்து விளையாடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அந்த ஆக்ஸ் அவர் தூக்கி எறிகிறாரு. எரிஞ்சிட்டு அவரோட பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, இந்த ட்ரீயை நான் எப்போதுமே கட் பண்ண மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன். நீயும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து இந்த ட்ரீல ட்ரீ கடியில் வந்து நீங்கள் அழகாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இதுதான் வந்து இந்த சப்ளிமெண்ட்ரி ஸ்டோரி, த ஆப்பிள் ட்ரீ அண்ட் த. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த ஸ்டோரி படித்தோம். இது வந்து ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி. ட்ரீஸை ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த ஹோல் லெசன் நம்பர் டூவோட கான்செப்ட். ட்ரீயை வந்து க்ரோ பண்ணோம், ட்ரீஸை ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த ஹோல் லெசனோட கான்செப்ட். அப்படி தான் நம்ம ப்ரோஸ் படித்தோம், வென் த ட்ரீஸ் வாக்ட். போயம் வந்து ட்ரீஸ் போயம் படித்தோம். அதே மாதிரி சப்ளிமெண்ட்ரி வந்து த ஆப்பிள் ட்ரீ அண்ட் த ஃபார்மர் ஸ்டோரி படித்தோம். இப்போ எக்ஸசைசஸ் பாருங்கள். ரீட் த ஃபாலோவிங் ஸ்டேட்மெண்ட்ஸ், சே ட்ரூ ஆர் ஃபால்ஸ். ஸோ இங்கே வந்து ஒரு 5 சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சென்டென்சஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இது ட்ரூவா இல்லை ஃபால்ஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், த ஃபார்மர் ஹட் ஸ்பெண்ட் ஹிஸ் சைல்ட்ஹுட் பிளேயிங் அண்டர் த ட்ரீ. எஸ், திஸ் இஸ் அ ட்ரூ ஸ்டேட்மெண்ட். ஃபார்மர் வந்து அவரோட சிறு வயசில் அந்த ட்ரீக்கு கீழே தான் விளையாடினாரு. ஸோ இந்த மாதிரி இந்த மீதி இருக்கிற 4 சென்டென்சஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ட்ரூவா ஃபால்ஸான்னு எழுதுறதுக்கு. இதோட ஆன்சர்ஸ் வந்து வீடியோவோட எண்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பி, ஐடென்டிஃபை த ஸ்பீக்கர் ஆர் கேரக்டர். ஐடென்டிஃபை த ஸ்பீக்கர்னால் இந்த சென்டென்ஸை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம எழுதணும். ப்ளீஸ் டோன்ட் கட் த ட்ரீ, இது யார் சொல்லியிருக்கா? த ஃபார்மர்ஸ் டாட்டர். அந்த ஃபார்மரோட டாட்டர் சொல்கிறாங்க. யூ கேன் என்ஜாய் த ஷேட் வென் யூ பிகம் ஓல்டு, இதுவும் வந்து ஃபார்மர்ஸ் டாட்டர் தான் சொல்கிறாங்க. ஸோ தேர்ட் ஒன் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கள் யார் சொல்லியிருக்காங்கன்றது. இதனோட ஆன்சர்ஸும் வீடியோட எண்டில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சூஸ் த ரைட் ஆப்ஷன், இதுவும் வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து இந்த சென்டென்ஸை வந்து படிச்சுட்டு இதனோட ஆன்சரை இந்த 4 ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இதுவும் வந்து நீங்கள் ஓனாகவே ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் இந்த ஸ்டோரியை வந்து எவ்வளோ தூரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். இதனோட ஆன்சர்ஸும் வீடியோவோட எண்டில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இஸ் ரீட் த பேசேஜ் அண்ட் ஆன்சர் த ஃபாலோவிங். இந்த ஒரு சின்ன பேராகிராஃப் ஸ்டோரியிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து ஒரு 3 க்வெஷ்சன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த க்வெஷ்சன்ஸை வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இது ஆல்ரெடி நம்ம படித்த பேராகிராஃப் தான். ஸோ ஐ எம் கோயிங் டைரக்ட்லி டு த க்வெஷ்சன்ஸ். What did the farmer notice? Farmer என்ன நோட்டீஸ் பண்ணார் இந்த பேராகிராஃப்ல இருக்கு பாருங்க. The farmer noticed a small fruit hanging from a branch. It was an apple and looked as delicious as the ones he ate as a boy. So இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் க்வெஸ்டனோட ஆன்சர். What made him recall his childhood? Second question. What made him recall his childhood? அதுக்கு என்ன எழுதணும்னா, த ஃபார்மர் பிளக் த ஆப்பிள் அண்ட் பிட் இன்டு த ஜூசி ஃப்ரூட். த மெமரிஸ் ஆஃப் த ஃபன் ஹி ஹேட் அஸ் அ பாய் கேம் ரஷ்ஷிங் பேக். ஸோ அதுதான் இந்த செகண்ட் லைன் டு தேர்ட் லைன் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து
இந்த செகண்ட் க்வெஸ்சனோட ஆன்சர் ஜஸ்ட் ஃபியூ மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும் இதோட ஆன்சர்ஸ் நான் வந்து வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன் ரெஃபர் பண்ணிக்கோங்க வை டிட் ஹிஸ் டாட்டர் ஸ்டார்ட் ப்ளீடிங் வென் ஹிஸ் டாட்டர் சா த சேஞ்ச்ட் எக்ஸ்பிரஷன் இன் ஹர் ஃபாதர்ஸ் ஃபேஸ் ஷீ ஸ்டார்டட் ப்ளீடிங் ஹார்டர் இதுதான் வந்து தேர்ட் க்வெஸ்சனோட ஆன்சர் ஸோ பேராகிராஃப் ரீட் பண்ணிவிட்டு க்வெஷ்சன்ஸ் ஆன்சர் பண்ணுறது இட்ஸ் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இம்பார்ட்டண்ட் எக்ஸசைஸ் இந்த கிளாஸில் மட்டும் இல்லை ஹையர் கிளாஸஸில் கூட உங்களுக்கு வந்து இது வரும் ஸோ இதை இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் எக்ஸாமில் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் ஸோ வெரி ஈஸி பேராகிராஃபை படிச்சுட்டு இருக்கிற க்வெஷ்சனுக்கு ஆன்சர் பண்ணும் ஆன்சர்ஸ் வந்து பேராகிராஃப்லேயே இருக்கும் அதை வந்து எடுத்து ப்ராப்பர் சென்டென்ஸில் எழுதினாலே போதும் ஸோ இந்த எக்ஸசைஸோட ஆன்சர்ஸும் வீடியோட எண்டில் இருக்குது நீங்கள் நோட் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் இ பேராகிராஃப் இ எக்ஸசைஸ் பாருங்கள் ரீ அரேஞ்ச் த ஜம்பிள்ட் சென்டென்சஸ் இதில் வந்து ஒரு 8 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க 8 சென்டென்ஸ் வந்து ஜம்பிள்டாக கொடுத்துருக்காங்க அதாவது முன்ன பின்னாக கொடுத்துருக்காங்க ஸ்டோரியில் எப்படி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஆர்டரில் படித்தோம் இல்லையா அந்த மாதிரி இல்லாமல் மிக்ஸ் ஆகி கொடுத்துருக்காங்க ஜம்பிள்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இதை நம்ம வந்து ஸ்டோரியோட ஆர்டரில் நம்ம எழுதணும் இதுவும் ஒரு எக்ஸசைஸ் நம்ம ஸ்டோரியை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸசைஸ் தான் இது ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் ஒன் பை ஒன் ஒரு ஒரு சென்டென்ஸாக படித்து எது ஃபஸ்ட்டு வரும் எது செகண்ட் வரும் எது தேர்ட் வரும் எது ஃபோர்த் வரும் அந்த மாதிரி வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எழுதுங்க ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன் பட் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஓனாக ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் ஓனாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கிங் கெப்பாசிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும் எப்படி யோசிச்சு எப்படி எழுதணுன்றது ஸோ ட்ரை பண்ணுங்கள் உங்களால் முடியலன்னா வீடியோட எண்டில் இருக்க ஆன்சர்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் வந்து உங்களோட எஃப் எக்ஸசைஸ் வந்து க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர்ஸ் இந்த க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர்ஸோட எக்ஸசைசஸ் வந்து க்வெஸ்சன் அண்ட் ஆன்சரோட ஆன்சர்ஸ் வந்து வீடியோட எண்டில் இருக்கு யூ கேன் நோட் இட் டவுன் நெக்ஸ்ட் வந்து பாருங்கள் ஜி எக்ஸசைஸ் இட்ஸ் யுவர் ப்ராஜெக்ட் ஒர்க் வெரி வெரி ஈஸி லுக் அட் த டேபிள் ரீட் எனி ஸ்டோரி தென் ஃபில் த டேபிள் ஸோ நம்ம வந்து வென் த ட்ரீஸ் வாக்ட் அப்படின்னு ஒரு ப்ரோஸ் லெசன் படித்தோம் இல்லையா அந்த லெசன்லேருந்து இந்த பாக்ஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க டைட்டில் ஆஃப் த ஸ்டோரி வென் த ட்ரீஸ் வாக்ட் நேம் ஆஃப் த ஆத்தர் யார் அந்த ஸ்டோரி எழுதினா ரஸ்கின் பாண்ட் நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் எத்தனை கேரக்டர்ஸ் அதில் வராங்க 3 கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் சன் அண்ட் கிராண்ட் மதர் மூணு பேர் வந்தாங்க இல்லையா ஸோ 3 த கேரக்டர் யூ லைக் த மோஸ்ட் அந்த கேரக்டர்ஸில் மூணு கேரக்டர்ஸில் உங்களுக்கு எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிருக்காங்க கிராண்ட் ஃபாதர்னு எழுதியிருக்காங்க மெயின் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராண்ட் ஃபாதர் லவ் ட்ரீஸ் அண்ட் க்ரூ ட்ரீஸ் கிராண்ட் மதர் லவ் ஃப்ளவர் கார்டனிங் த ஆத்தர் டூ லவ் ட்ரீஸ் அண்ட் ஹெல்ப் கிராண்ட் ஃபாதர் ஸோ இது வந்து மெயின் பாயிண்ட்ஸ் ஆஃப் த ஸ்டோரி இதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்டோரி எடுத்துகிட்டு இந்த பாக்ஸை ஃபில்லப் பண்ணணும் நீங்கள் இப்போ நம்ம படித்த த ஆப்பிள் ட்ரீ அந்த ஃபார்மர் இந்த ஸ்டோரியை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ரைட் பண்ணலாம் டைட்டில் ஆஃப் த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும் த ஆப்பிள் ட்ரீ அந்த ஃபார்மர் நேம் ஆஃப் த ஆத்தர் நம்மளுக்கு தெரியாது யார் இந்த ஸ்டோரி எழுதினாங்கன்றது கொடுக்கல ஸோ அனானிமஸ்ன்னு எழுதிடலாம் நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் இதில் எத்தனை கேரக்டர் வராங்க 2 த ஃபார்மர் அண்ட் ஹிஸ் டாட்டர் த கேரக்டர் யூ லைக் த மோஸ்ட் அந்த ரெண்டில் உங்களுக்கு யார் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றத இங்கே எழுதணும் மெயின் பாயிண்ட்ஸ் இந்த ஸ்டோரியில் வர மெயின் பாயிண்ட்ஸ் நீங்கள் ஒரு 3 சென்டென்ஸில் இங்கே எழுதணும் ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இதோட ஆன்சர்ஸ் வந்து வீடியோவோட எண்டில் இருக்குது யூ கேன் ரெஃபர் டு தட் ஆன்சர்ஸ் நெக்ஸ்ட் இஸ் யுவர் கனெக்டிங் டு செல்ஃப் ஹெச் வந்து பாருங்கள் இது வந்து உங்களோட ஸ்பீக்கிங் எக்ஸசைஸ் இட்ஸ் எ ரோல் பிளே Lily was on a trip to the beach with her friends. Some of her friends carelessly threw plastic bags on the road after eating their snacks. She wants to convince them that what they were doing was not correct and they should be good citizens. Discuss in your group what could Lily say. Role play the conversation with one person being Lily and the other as a friend. ஸோ லில்லியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பீச்சுக்கு ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதனோட ரேப்பர்ஸ் எல்லா பிளாஸ்டிக் ரேப்பர்ஸ் எல்லாத்தையும் பீச்லேயே போட்டுடுறாங்க அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம் அதை கரெக்ட் பண்ணணும் நம்ம குட் சிட்டிசன்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி லில்லி நினைக்கிறா அதை வந்து
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவ வந்து சொல்லணும்னு நினைக்கிறான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் பிளே வந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணணும். லில்லி ஒரு ரோலாகவும் அவளோட ஃப்ரெண்ட் வந்து இன்னொரு ரோலாகவும் வச்சுட்டு ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க, என்ன பேசிப்பாங்க அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் நம்ம க்ரியேட் பண்ணணும். இதை மாதிரி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்பீக்கிங் எபிலிட்டி வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் எப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பேசணும், இங்கிலீஷில் பேசணும் அப்படின்ற ஸ்பீக்கிங் எபிலிட்டி வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் டெஃபினட்டாக. ஸோ இதோட கான்வர்சேஷன் வந்து உங்களுக்கு வீடியோவோட எண்டில் இருக்குது, நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் ஈஸியாகவே பேச முடியும். நெக்ஸ்ட் ஐ எக்ஸசைஸ் பாருங்கள். ஃபார் ஈச் ஐட்டம் ரைட் த வேர்ட் தட் ஹாஸ் த சேம் ரிலேஷன்ஷிப் ஆஸ் தி பேர் ஆன் த லெஃப்ட். ஸோ எக்ஸாம்பிள் வந்து டெசர்ட் இஸ் டு ட்ரை, வேலி இஸ் டு ஃபர்டைல். அதாவது டெசர்ட் வந்து ட்ரையாக இருக்கும், வேலி வந்து ஃபர்டைலாக இருக்கும், விளைநிலமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஃபைவ் இதை நம்ம வந்து வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட். க்ரீப்பர் இஸ் டு டென்ட்ரல், ட்ரீ இஸ் டு போ. க்ரீப்பர் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கொடி, படர்ந்து போகிற கொடி. ஸோ க்ரீப்பர் வந்து டென்ட்ரல், அந்த படர்ற அந்த கொடியை வந்து டென்ட்ரல்னு சொல்லுவோம். அதே மாதிரி ட்ரீ வந்து போ, போனா பிரான்ச்சஸ், பிரான்ச்சஸ் வந்து எப்படி வந்து வளர்ந்து போகுதோ அது வந்து ட்ரீக்கு. ரிவர் இஸ் டு ஃப்ளோ, மவுண்டன் இஸ் டு ஹை. ரிவர் வந்து ஃப்ளோ ஆகும், மவுண்டன் வந்து ஹையாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதோட ஆன்சர். ஸோ மீதி இருக்கிறது 3, 4, 5 எக்ஸசைஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதோட ஆன்சர்ஸ் வந்து வீடியோவோட எண்டில் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சப்ளிமெண்ட்ரி ஸ்டோரி நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சப்ளிமெண்ட்ரி ஸ்டோரிக்கு அப்புறம் இருக்கிற ஆல் எக்ஸசைஸோட ஆன்சர்ஸ் வீடியோட எண்டில் இருக்குது, அதை நீங்கள் வந்து யூ கேன் மேக் யூஸ் ஆஃப் இட். முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைசஸ் எல்லாமே நீங்களாகவே ட்ரை பண்ணி சால்வ் பண்ணிங்கன்னா இட் வில் பி ஈஸி ஃபார் யூ இன் தி எக்ஸாம்ஸ். தெரியாததுக்கு மட்டும் ஆன்சர்ஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இட் வில் இம்ப்ரூவ் யுவர் திங்கிங் கேப்பபிலிட்டி, ரைட்டிங் ஸ்கில்ஸ் அண்ட் ரீடிங் ஸ்கில்ஸ். ஸோ ஸ்டோரி ஒரு முறை நீங்கள் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். டிஃபிகல்ட் வேர்ட்ஸ் வரும்போது யூ கேன் ரெஃபர் டு டிக்ஷனரி டு ஃபைண்ட் அவுட் த மீனிங்ஸ். ஸோ படிச்சுட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா இட் வில் பி ஈஸி ஃபார் யூ டு ரீட் எனி டைப் ஆஃப் ஸ்டோரி, எனி டைப் ஆஃப் ஆர்டிக்கல் நீங்கள் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ படித்து பாருங்கள். இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ப்ளீஸ் கால் மீ. தேங்க்யூ.